Assalamualaikum. Hi, hello, welcome to all the viewers of Jack of all pits. I'm Farhan from Chennai. So இந்த வீடியோ பாத்தீங்கன்னா Jack of all pits Form 2 உடைய ஃபைனல் பார்ட் வீடியோ ஆல்ரெடி 2 வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கு, போய் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. புதுசாக யாராச்சும் நம்மளோட சேனல் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காம Jack of all pits சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃப்ளவரான் ஃப்ரைஸ் இருக்குன்னு சொல்லியிருப்பேன், கேமல் ஃப்ரைஸ். ஸோ ஆஃப் த ஸ்டாக் வந்து சோல்ட் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் ஸ்டாக்ஸ் மட்டும் தான் இருக்குது. ஸோ யாருக்காச்சும் கேமல் ஃப்ரைஸ் வேணும்னா மறக்காமல் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதை கிளிக் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ ஃப்ரைஸ் வேணுமோ நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஃப்ரையோட வந்து பேரண்ட்டு, ஸோ இது பார்த்தீங்கன்னா மான்ஸ்டர் காக் ரெட் கேஎம்எல் மெயிலு, இது பார்த்தீங்கன்னா கேஎம்எல் ஃபீமேலு. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல காக்கியாக ஹெட் இருக்கும். ஸோ இது ப்ரீவியஸ் பேட்சோட ரிசல்ட்ஸ். ஸோ மறக்காமல் கீழே வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஃப்ரைஸை புக் பண்ணிக்கோங்க. பார்ட் 1லையும் பார்ட் 2லையும் நம்மக்கிட்ட இருக்கிற ஃப்ளவரான்ஸ், அதுக்கப்புறமா பர்ஷியன் கேட்ஸ் பற்றி பார்த்தோம். ஸோ இப்போ அது இல்லாமல் வேறு என்னென்ன பெட்ஸ்லாம் நம்மளோட ஃபார்மில் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா பஜ்ஜீஸ் காலனி ப்ரீடிங் செட்டப்பு. ஆல்மோஸ்ட் என்கிட்ட 50 பேர்ஸ் அந்த மாதிரி நான் இருந்துச்சு. ஆனால் இப்போது என்ன ஃப்ளவரான்ஸும் பார்த்துட்டு பர்ஷியன் கேட்ஸும் பார்த்துட்டு என்னால் பஜ்ஜீஸ் வந்து மெயின்டைன் பண்ண முடியல. ஸோ அதனால் நான் ஒரு 10 பேர்ஸ் அந்த மாதிரி நான் குறைச்சிட்டேன், எல்லாத்தையும் நான் கொடுத்துட்டேன். பஜ்ஜீஸ் பார்த்திங்கன்னா மெயின் ஹாபிக்காக தான் பண்ணது. ஸோ இது வந்து நம்ம ப்ரீட் பண்ணி சேல் பண்ணணும் அந்த மோட்டிவ்க்காக பண்ணலை. ஸோ ஒரு ஃபீல் இருக்கும், நம்ம எந்திக்கும் போது அந்த சவுண்டு மொட்டை மாடியில் வந்து கிச் பறவை சவுண்டு செம்ம க்யூட்டாக இருக்கும். எப்போவுமே பார்த்திங்கன்னா கத்திக்கிட்டே இருக்கும். அந்த ஒரு என்விரான்மெண்ட் கிரியேட் பண்ணுறதுக்காக தான் இந்த காலனி ப்ரீடிங் செட்டப்பே நான் பண்ணது. ஸோ நம்ம பஜ்ஜீஸ் காலனி ப்ரீடிங்க்கு அப்புறமா நம்ம மொட்டை மாடியிலேருந்து பார்த்தோன்னா பின்னாடி வந்து நம்மளோட கார்டன் தெரியும். ஸோ அந்த கார்டனில் எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பிளான்ஸுமே இருக்கும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா 10th ஸ்டாண்டர்டில் அந்த மாதிரி நான் ஒரு சின்ன கண்டாக வச்சது. ஸோ இப்போ பார்த்தா 2 மாடி ஒசரத்துக்கு எல்லாமே வளர்ந்து நிற்குது. ஸோ அது என்னென்ன பிளான்ஸ்லாம் இருக்குது நம்ம கீழே போய் பார்க்கலாம். ஸோ இது பின்னாடி நம்ம கார்டனுக்கு போகிற வழி. ஸோ அந்த வழியில் நம்ம சந்தில் போனோன்னா பின்னாடி கார்டன் வந்துடும். கார்டனில் என்னென்ன ட்ரீஸ் இருக்குது, பிளான்ஸ் இருக்குது பார்க்குறதுக்கு முன்னாடி பல ஃப்ரெண்ட்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணணும். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா இந்தியன் கேட்ஸு. ஸோ இந்தியன் கேட்ஸ் இல்லாமல் இவங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு பேர் கூட இருக்குது. ஒவ்வொருத்தவங்க பேர் வந்து ஆரஞ்சு. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா செல்லமாக வீட்டில் வளர்றது. ஸோ இதுக்கும் பர்ஷியன் கேட்டுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. பர்ஷியன் கேட் எல்லாமே பார்த்திங்கன்னா மேலே ரூமில் ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கார்டனில் கீழே ஃபுல்லாக சுற்றிட்டு இருக்குங்க. ஸோ இது எல்லாமே ஆக்சுவலி ஒன்று வந்து மெயில் அண்ட் ஃபீமேல், இது ஒரு ஃபேமிலி. ஸோ மெயில் ஒன்று ஃபீமேல் ஒன்று. இது வந்து அந்த 2 மெயிலுக்கு வந்த கிட்டனு. ஸோ இது கிட்டன் சின்ன வயசுலேருந்து காணல, அதாவது ஆல்மோஸ்ட் ஒரு 3 months கிட்ட ஆகுது. ஸோ குட்டியிலேருந்தே வளர்றதுனால இது ஒரு நல்ல டேம்ட் ஆயிடுச்சு. ஸோ நான் மேலே பர்ஷியன் கேட்டுக்கு என்னென்ன சாப்பாடு வைக்கிறேனோ அந்த சாப்பாடு தான் இது எல்லாத்துக்குமே. ஸோ நான் இன்ஸ்டாகிராமில் நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இவங்களோட ட்ரெஸ்லாம் போட்டு ஸ்பெக்ஸ்லாம் போட்டு ஸோ வேறு லெவலில் ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் மாதிரி இந்த ஆரஞ்சு இவங்க பேர், இவங்களை நான் ரெடி பண்ணி நான் ஃபோட்டோஸ்லாம் போட்டிருக்கேன். ஸோ இன்ஸ்டாகிராம்லேயும் ஜாக் ஆஃப் ஆல் பெட்ஸ் தான். ஸோ மறக்காமல் அதுலேயும் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இது மட்டும் இல்லாமல் ஸோ உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு இம்பார்ட்டன்ட் அனௌன்ஸ்மெண்ட்டு. ஸோ நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா கிவ்அவேக்காக வீடியோ போட போகிறேன். ஸோ ஆல்மோஸ்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து 3000 சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் ஆகிட்டு போயிட்டு இருக்கோம். ஸோ இன்னுமே பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ அதனால இது வரைக்கும் நம்ம சேனல் ஆரம்பித்து கிவ்அவே நம்ம கண்டெஸ்ட் பண்ணவே இல்லை. ஸோ அதனால இந்த ஃபார்ம் டூர் வீடியோ முடிஞ்சக்கப்புறமா நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு கிவ்அவே வீடியோ தான். ஸோ மறக்காமல் அந்த கிவ்அவேக்கு எல்லோரும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் மறக்காமல் அந்த கிவ்அவேக்கு கொடுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம கார்டனில் என்னென்ன பிளான்ஸு என்னென்ன ட்ரீஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இந்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா என்னதுன்னு ஆல்மோஸ்ட் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது ஒரு லெமன் பிளான்ட்டு தான். ஸோ இந்த லெமன் பிளான்ட்டில் பார்த்தீங்கன்னா இன்னொரு கெஸ்ட்டும் இருக்காங்க. ஸோ அது என்னதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ ஹனிபீ தான். ஸோ ஹனிபீ வந்து பார்த்திங்கன்னா சீசனுக்கு நம்ம இந்த பிளான்ட்டில் வந்து கூடு கட்டிடுவாங்க. இதுவுமே ஒன் ஆஃப் த ரீசன் எதுக்கு பார்த்திங்கன்னா இந்த லெமன் பிளான்ட்டில் ஒரு வாட்டி ஆர்ஓஸ் பண்ணோன்னா மோர் தென் 100 to 200 லெமன்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு வாட்டி என்ன பண்ணுவோன்னா ஸோ அந்த லெமன்ஸ் வந்து ஃபேமிலி சர்க்கிள்குள்ளேயே வந்து பிரிச்சுப்போம். ஸோ அப்படி இல்லைனா எங்கேயாச்சும் ரிலேஷன் வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தால்
சின்னதாக கொடுக்குறது. ஸோ அந்த மாதிரியே போவோம். லெமன் பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்கா, ஒவ்வொன்றும் ஆரஞ்சு பழ சைஸுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த வீடியோவுமே நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அதை மேலே ஏறி பறைக்கிறதுக்கு. ஸோ ஆனால் பறிச்சா 10-20லாம் கிடையாது. ஒரு வாட்டி பறிச்சா குறைஞ்சது 150-200 அந்த மாதிரி தான் வந்து அந்த பிளான்ட்லேருந்து ஒவ்வொரு வாட்டியுமே லெமன் வந்து பறைக்கிறது. ஸோ இது எதுவுமே பார்த்திங்கன்னா ஃபர்டிலைசர்ஸோ பெஸ்டிசைட்ஸோ யூஸ் பண்ணது கிடையாது. எல்லாமே ஆர்கானிக், நம்மளுடைய கார்டனில் ஹார்வெஸ்ட் ஆன லெமன்ஸு. ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்மளோட கார்டனில் என்னென்ன பிளான்ட்ஸ்லாம் இருக்குது நான் ஓவரால் வியூ நான் காட்டுறேன். ஸோ அதை நீங்கள் பாருங்கள். Open eye, feel the waves cut through me, hypnotized by the sounds I'm breathing in. Hold tight, chemicals collide. Hold tight, dripping lights. ஸோ ஆக்சுவலி இது பார்த்தீங்கன்னா நிறைய பிளான்ட்ஸ்லேருந்து பறிச்சது கிடையாது. அந்த ஒரு பிளான்ட்லேருந்து ஒரு ஹார்வெஸ்ட் பண்ணது. ஸோ ஒரு வாட்டி பறைக்கும் போது இப்படி தான் பறைப்போம். நானும் மாமாவும் மேலே ஏறணும்னா போதும், ஒரு பக்கெட் 2 பக்கெட் ஃபுல்லாக பறைக்காமல் கீழே இறங்க மாட்டோம். ஸோ எல்லாமே ஒவ்வொன்றும் ரொம்ப பெருசாகவே இருக்கும். எல்லாமே எல்லோயிஷாக இருக்கும். எல்லாமே பழுத்ததாக இருக்கும். ஒரு பழத்துலேருந்து நம்ம சாறு புழிஞ்சோன்னே நிறைய அந்த ஜூஸியாக வரும். ஸோ பழம் வந்து கொடுத்துட்டு மீதி போக பார்த்திங்கன்னா ஊறுகாய் போடுறதுக்கு ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிப்போம். ஸோ எதுவுமே பார்த்திங்கன்னா வேஸ்ட் ஆகவே ஆகாது. நம்ம வீட்டுக்கு முன்னாடி வருவோம். ஸோ இது வரைக்கும் கார்டனை பார்த்தது. வீட்டுக்கு முன்னாடி வந்தீங்கன்னா ஸோ இது வந்து கோழி கூண்டு. ஸோ கோழி வந்து ஃபஸ்ட்டு வந்து வுட்டில் அடித்து நான் கூடு செஞ்சு வச்சது. ஆனால் வெள்ளம் வந்துச்சு தெரியுமா 2015. அப்போ எல்லாமே அடிச்சுட்டு போனால நான் பெர்மனெண்ட்டாக சிமெண்ட்டில் வச்சு கூடு கட்டியாச்சு இதுக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய கோழி இருந்துச்சு. ஸோ இப்போ 4 நாளாக திறந்து விட்டனால மேய்ச்சலுக்கு எல்லாமே போயிருக்கு. ஸோ என்னென்ன கோழிஸ்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ ஓவராலாக என்கிட்ட என்னென்ன பெட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் கவர் பண்ணியிருப்பேன். ஸோ ஒரே வீடியோ போட்டால் ரொம்ப லென்த்தாக இருக்குன்னு சொல்லி நான் 3 பார்ட்டாக போட்டிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோ லைக் பண்ணுங்கள். பிடிக்கலனா ஏன் பிடிக்கலன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிடுங்க. டாடா பை, see you in next video. லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃப்ளவரான் ஃப்ரைஸ் இருக்குன்னு சொல்லியிருப்பேன், கேமல் ஃப்ரைஸ். ஸோ ஆஃப் த ஸ்டாக் வந்து சோல்ட் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் ஸ்டாக்ஸ் மட்டும் தான் இருக்குது. ஸோ யாருக்காச்சும் கேமல் ஃப்ரைஸ் வேணும்னா மறக்காமல் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதை கிளிக் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ ஃப்ரைஸ் வேணுமோ நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஃப்ரையோட வந்து பேரண்ட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா மான்ஸ்டர் காக் ரெட் கேஎம்எல் மெயிலு. இது பார்த்தீங்கன்னா கேஎம்எல் ஃபீமேலு. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல காக்கியாக ஹெட் இருக்கும். ஸோ இது ப்ரீவியஸ் பேட்சோட ரிசல்ட்ஸ். ஸோ மறக்காமல் கீழே வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஃப்ரைஸை புக் பண்ணிக்கோங்க.